ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி ஒளியியலிருந்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஒரே கட்டத்தில் அதிர்வுறும் தொடர்ச்சியான 2 துகள்களுக்கு இடையேயான தூரம் அலைநீளம். அலைநீளம் லாம்டாவின் அலகு மீட்டர். ஒரு வினாடியில் ஏற்படும் அதிர்வுகளின் எண்ணிக்கை அதிர்வெண். அதிர்வெண் n-இன் அலகு ஹெர்ட்ஸ். ஒரு ஊடகத்தில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஒளியின் வேகம் அதிகரிக்கும். இயந்திர அலையின் வகைகள் குறுக்கலை, நெட்டலை. ஆற்றல் ஒரு துகளிலிருந்து மற்றொரு துகளுக்கு டேஷ் வடிவில் கடத்தப்படுகிறது, அலை வடிவில். அதிர்வுறும் துகள் ஒன்று மைய புள்ளியிலிருந்து அடையும் அதிகபட்ச இடப்பெயர்ச்சி அலைவீச்சு. அலைவீச்சு ஆம்ப்ளிடியூடின் அலகு மீட்டர். ஒளியின் வேகம் 0 டிகிரி செல்சியஸ்க்கு 331 மீட்டர் பர் செகண்டும் 22 டிகிரி செல்சியஸ்க்கு 344 மீட்டர் பர் செகண்டும் இருக்கும். தேங்க்ஸ் டு ஆல்.